வணக்கம். இரு பூனைகள் அடிவர்ற மாதிரி ஒரு செம்மையான ஒரு மிமிக்ரி. மிமிக்ரி. ஓகே. இரு பூனைகள் அடிவர்ற மாதிரியா? ஆண் பூனையும் பொன் பூனையும் அடிவர்ற மாதிரி ஒரு கட்டம். ஏன் ஆண் பூனையும் பொன் பூனை மட்டும்தான் அடிபடுமா? இல்ல இல்ல, அப்படித்தான் அது விளையாட்டு. அது இயற்கை. ஓகே. இப்ப வந்து ஆண் பூனை கத்த போகுது. ஓகே. இதுதான் பெண் பூனை. பொன் பூனையா? சரி. ஆண் பூனையும் பொன் பூனையும் சேர்ந்து சேர்ந்து அப்புறம் ஒரு பிரச்சனை நடக்க போகுது. அவங்களுக்கு ஒரு சண்டை நடக்க போகுது.